அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போறது சூரசம்ஹார வரலாறு. பார்வதி தேவியிடம் முருகன் வேல் வாங்கினார். பின்பு தேவர்களை காக்கும் பொருட்டு அவ்வேலால் சூரனை அழிக்க ஆயத்தமாயினார். சூரபத்மன் முருகனை பார்த்து, இந்த பாலகனிடமா நம்ம போர் புரிய வேண்டும் என்ற எண்ணத்தில், அவனை பயமுறுத்தினாலே போதும் என்ற எண்ணத்தில் கடலில் பெரிய அலையாக உருவெடுத்து முருகனை பயமுறுத்தினார். ஆனால் நமது முருகன் தொடர்ந்து போர் புரியவே சூரபத்மன் மாமரமாக மாறி நின்றான். ஆனால் முருகர் தனது வேலை விட்டு மாமரத்தை இரண்டாக பிளந்தார். சூரபத்மனை கொல்ல மனமில்லாமல் அவரை தனது வாகனமாக மாற்ற எண்ணினார். அதனால் மாமரத்தை வேல்விட்டு தாக்கும் பொழுது ஒரு பக்கம் சேவலாகவும் ஒரு பக்கம் மயிலாகவும் மாற்றிக்கொண்டார். தேவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டனர். இந்திரன் தனது மகளான தெய்வானையை முருகனுக்கு திருமணம் செய்து முடித்தார்.